கொரட்டை அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேருக்கு காமனாக இருக்குது. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, கொரட்டை விட்டு தூங்குறதுன்றது ஹெல்திங்க, நல்ல டீப் ஸ்லீப்பில் இருக்கிறாங்கன்றாங்க. சில பேர் கொரட்டை விடக்கூடாதுன்றாங்க. பல்மனாலஜிஸ்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள், கொரட்டை நல்லதா கெட்டதா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொரட்டை அப்படிங்கிறது வந்து வெல்கம் தட் கொரட்டைங்கிறது ஆஸ் சச் இட் இஸ் நாட் அ டிசீஸ். சரிங்களா? இது வந்து ஒரு சிம்டம், அதாவது ஒரு நோயோட ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பட் கொரட்டை எல்லா கொரட்டையுமே வந்து அது டிசீஸா இல்லை நோயோட அறிகுறியான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெயின்ஃபுல் ஒர்க்கு, ரொம்ப ஃபிசிக்கல் ஒர்க் எடுத்துகிட்டு நீங்கள் தூங்கும்போது ஒரு மைல்டாக கொரட்டை விடுறது, தட் இஸ் அ நார்மல் திங். அண்ட் அதில் அவங்க டீப் ஸ்லீப் போகிறனால வர கொரட்டை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்தெந்த டைமில் இந்த கொரட்டை வந்து நம்ம வந்து எச்சரிக்கையாக பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, ஸோ கொரட்டை வந்து இட் இஸ் ஸோ லவுட், அந்தளவு சத்தமாக பக்கத்தில் தூங்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற விதத்தில் இருக்கிறது. அண்ட் மார்னிங் எந்திரிக்கும் போது ஒரு நல்லா தூங்கின ஒரு ஃபீலே இல்லாமல் ஒரு மாதிரி டயர்டாக ஃபீலாக இருக்கிறது. ஸோ மார்னிங் டைமில் ஸ்லீப்லெஸ்னஸாக இருக்கிறது, இல்லை டே டைமில் ஸ்லீப் காலை நைட் அவ்வளோ நேரம் 6 hours 7 hours தூங்கினதுக்கப்புறமும் டே டைமில் ஒரு மாதிரி தூக்கம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, மறதி, இந்த மாதிரியெல்லாம் அசோசியேட்டடாக இருக்கும்போது கொரட்டை வந்து கண்டிப்பாக நம்ம அது என்னன்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.